ஹாய். ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கன்னியாகுமரி வரைக்கும் போயிருந்தேன். ஸோ அப்போவே சொல்லியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து நம்ம தேனி வரைக்கும் போகலாம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் மூணாறு வரைக்கும் ஆக்சுவலாக நான் போகிறேன். ஸோ நான் ஹில் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம திருப்பதி போனோம். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அதான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய மலை ஹில்ஸ் இல்லைனாலும் ஸோ அதான் ப்ராக்டிஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாறு வரைக்கும் போகிறது, நிறைய ஹில் ஸ்டேஷன் தாண்டி போகிறேன். ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியம் நினைச்சாலே எல்லாம் ஏதோ கனவு மாதிரி இருக்கு. ஸோ போகிறேன். ஆக்சுவலாக இன்னைக்கு தீபாவளி. ஸோ தீபாவளி அன்னைக்கு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ லீவும் பார்த்தீங்கன்னா 4 days லீவு. ஸோ கண்டினியூவாக வருது. ஸோ பசங்களை தான் மிஸ் பண்ணுறேன். பரவாயில்ல. ஆக்சுவலாக இது ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ட்ரிப்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீம் மாதிரி ஒரு நேரத்தில் இருந்தது. இப்போ எல்லாமே நடக்குது. ஸோ அந்த டைம் வரும்போது ஐயப்பன் நம்மளுக்கு எது பண்ண சொல்கிறாரோ அதெல்லாம் அப்படியே பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ நான் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இங்கேருந்து போகிறது பெரும்பாலும் காட்ட போகிறது இல்லை. ஸோ அங்கே தேனி அந்த ஹில்ஸு அங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக கேரளாவில் வந்து கேமராலாம் அலோடு இல்லை. ஸோ பார்ப்போம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன எடுக்கலாமா. ஹெல்மெட் கேமரா அலோடு கிடையாது. ஸோ ஹெல்மெட் போட்டு போக முடியாது அந்த சீனிக்கான இடத்தெல்லாம். ஆனால் நம்ம கவர் பண்ணுவோம் மேக்ஸிமம். அது ஃபைனும் பெருசாக இருக்கும். ஸோ பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம வண்டிக்கு வாங்கியாச்சு. புது வண்டி தான் இருந்தாலும் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன் புதுசாகவே 1 year வேலிடிட்டி. அதை எடுக்க முடியல அது ஆன்லைனில். ஸோ அந்த வேலை பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த நேரத்தில் ஆது வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ ஆது பாய். டாம் பாய் போயிட்டு வரேன். காது பாய். ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. ஓகே அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு வீட்டிலேருந்து. ஸோ கன்னியாகுமரிக்கு அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ட்ரிப்பு கொஞ்சம் நாள் தள்ளி போகலான் இருந்தேன். பட் கிளம்பிட்டோம் தீபாவளி அன்னைக்கு. ஓகே கேமரா கரெக்டாக இருக்குது. ஓகே அப்பா சென்னையே சில்லுன்னு இருக்குங்க. நம்ம தேனி மூணாறு போகிற நேரம். ஓகே பாய் பாய் சென்னை. அவ்வளோதான், நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. சரி ஓகேங்க, நான் அந்த வேலை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப சீக்கிரம் கிளம்பலான்னு தான் பிளான் பண்ணுது. ஸோ பாருங்கள் இப்போ எவ்வளோ டிராஃபிக் இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி தீபாவளி எவ்வளோ டிராஃபிக் இருக்குங்க. எல்லாம் முன்னாடியே போயிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா செம டிராஃபிக். எல்லாம் இப்போ தான் ஊருங்களுக்கு போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக சென்னையே பாருங்களேன் பனிமூட்டமாக தான் இருக்கு. நம்ம மூணாறு ட்ரிப்பு போகிற நேரம் சென்னையே மூணாறு மாதிரி தான் இருக்கு போல. இதுதான் பனியை ஆக்சுவலாக தீபாவளிக்கு இதை பட்டாசு வெடிச்சதுனால தெரியல, பயங்கர மிஸ்டாக இருக்கு. சில்ல நல்ல சில்னஸுங்க. எந்த ரூட்டு போனாலும் இந்த செங்கல்பட்டை தாண்டி தான் போகிறதா இருக்குது. இங்கே போனாலே என் பொண்ணு இருக்கா, அவளோட ஞாபகம் வந்துடுது கொஞ்சம் நேரம். நல்ல மூடில் அப்படியே வந்துட்டே இருந்தேன். தப்புன்னு அந்த அம்மாவை நினச்சி அந்த அம்மா ஞாபகம் வந்துடுச்சு.
ஸோ செங்கல்பட்டு டோல்கேட் தாண்டியாச்சு. எப்பா செம்ம டிராஃபிக்காக இருக்குங்க. நம்ம லேட்டாக வந்ததுனாலயா எல்லாம் அவங்கவுங்க ஊருங்களுக்கு லீவு முன்னாடியே போயிருப்பாங்கன்னு நினச்சேன் நான். இல்லை, எல்லாம் தீபாவளி அன்றைக்கி தான் கிளம்புறாங்க போல். நான் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனேன். ஆக்சுவலாக சீக்கிரமாக கிளம்பலான் இருந்தேன். எப்பவுமே ட்ரிப்புக்கு 4:30 5 o'clockலாம் கிளம்பிடுவேன் வீட்டில் இருந்து. பட் இது தீபாவளி. ஸோ என் பொண்ணு அவ கூட பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னா, ஸோ அந்தம்மா கூட கொஞ்சம் பட்டாசு வச்சுட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அந்தம்மாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அப்பா இருக்கார் கூட இன்னைக்கு ஃபுல்லாக. அப்பா அம்மா அவங்க அத்தை மாமா எல்லாம் வரன்னு இருக்காங்க. ஸோ என்ஜாய் பண்ணுவாங்க நல்லா. சின்னம்மா இங்கே செங்கல்பட்டில் இருக்காங்க. எப்போ இந்த பக்கம் கிராஸ் பண்ணாலும் ஒரு நல்ல மூடில் அப்படியே ஒரு வைப்பில் வருவேன் ட்ராவல் பண்ணுறதை நினச்சி. அப்படியே இதை டோல்கேட்டு கிட்ட வந்தாலே அந்த அம்மா ஞாபகம் வந்துடுது. அப்படியே கொஞ்சம் அந்த அம்மா ஞாபகத்தில் அப்படியே ஸ்லோவாயிடுறேன். ஓகே, அவ்வளோதான். நம்ம நார்மல் வைப்புக்கு வந்துடுவோம். நம்ம ட்ராவல் வைப் இதெல்லாம் எத்தனை பேர் இப்போ இதெல்லாம் ஒரு ட்ரீமாக இருக்கும். நம்ம அதெல்லாம் பண்ணுறோம். ஸோ ஓகே, நம்ம ஐயப்பன் இதெல்லாம் நம்மளை பண்ண வச்சுருக்காரு. ஸோ அதுக்காக சந்தோஷப்படுவோம். ஸோ ஓகேடா, ஃபீலிங்லாம் தூக்கி போடுறா. என்ஜாய், ட்ரிப் என்ஜாய் பண்ணுவோம். சாது அம்மா அப்பா நம்மளை சந்தோஷமாக அமைச்சிருக்காங்க. ஸோ ஓகே, என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் மறந்து ஜாலியாக இருக்குன்னு அமைச்சிருக்காங்க. ஸோ ஜாலியாக இருப்போம். ஓகே, லெட்ஸ் கோ. ஓகேங்க, அவ்வளோதாங்க. நான் அந்த வேலை கண்டினியூ பண்ண. ஸோ ஒரு காஃபி பிரேக் எடுக்க வேண்டியது தான். ஆனால் இது உள்ளே போய் காஃபி வாங்கி குடிக்கிறதுக்குள்ளே பைக் ட்ராவல் பண்ணுறதுல இப்போலாம் என்ன பிரச்சனைனா, ஃபஸ்ட்டாக நினச்ச இடத்துல நிறுத்தி சாரி நம்மளுக்கு என்னென்ன மாதிரி ஹோட்டல்லாம் ஸோ வீட்டில் ரெகுலராக சாப்பிட்டுட்ருப்போம். ஸோ பிடிச்ச இடத்துலலாம் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்போம். பட் இப்போ வந்து நான் வந்து அப்படி தான். பட் வந்து இப்போது இந்த பைக் ட்ராவல் பண்ணுறதுனால, ட்ராவல்லாம் ரொம்ப தூரம் போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, வண்டியை விட்டுட்டு போய் கொஞ்சம் பெரிய கடையெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆசையாக இருக்குது. பட் வந்து அங்கே போயிட்டு ஆர்டர் பண்ணி அங்கே சாப்பிட்றதுக்குள்ள போர் அடிச்சுதுங்க, வெறுப்பாயிடுது, டைமும் அதிகமாகுது. ஸோ சின்ன கடை எதனா இருந்துச்சுன்னா ஈஸியாக போனோமா ஒரு காஃபி குடிச்சோமா கிளம்பணுமான்னு இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த 99 கிலோமீட்டர் காஃபி ஷாப்புன்றது நிறைய இருக்குது இல்லைங்கன்னா, டைம் ஆமானா அதனாலேயே வெறுப்பாக இருக்குது. ஹெல்மெட் எடுத்து வச்சு உள்ளே போய் ஆர்டர் பண்ணி வேணாம், நம்ம எதனா டீ ஷாப்லேயே குடிப்போம். உளுந்தூர்பேட்டை கிட்ட வந்துட்டோம், ரீச் ஆகிடுச்சுங்க. சாப்பிட வேண்டியதான். பாவம் கஷ்டப்பட்டு இவ்வளோ மழை பெய்கிற மாதிரி இருக்குது. கொடியா கூப்பிட்ற டிஃபன் இருக்காண்ணா? டிஃபன் இருக்கா? ஓகே. டிஃபன் இல்லையா? அதான் கேட்டேன். அதான் ஜூஸ் கடை மாதிரி தானே இருக்கு. இல்லைடா பரவாயில்ல, பக்கத்தில் சாப்பிட்டுக்கிறேன். டிஃபன் தான் நம்மளுக்கு வேணும் இப்போதைக்கு. சரி, நீங்கள் பாவம் கொடி வேற அப்படின்னு கஷ்டப்பட்டு நிறுத்தலாம். ஓகே ஓகே ஓகே. டிஃபன் சாப்பிட்டாச்சுங்க, ஒரு வேலை முடிஞ்சிடுச்சு. நல்லா இருந்தது டிஃபனு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி தான் ஆர்டர் பண்ணேன்.
சரி 2 இட்லி சாப்பிடலாம். பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டா செட் ஆக மாட்டேங்குது வயிறு. ஆக்சுவலாக ஹில் ஸ்டேஷன்லாம் போகும்போது இந்த எண்ணெய் பொருள் பொங்கல் சாப்பிட்டா ரொம்ப வெயிட்டாக சாப்பாடு சாப்பிட்டா மாதிரி இருக்கும் சொல்லிட்டு இட்லி ஆர்டர் பண்ணேன். இட்லி ஒரே புளிப்பு. எனக்கு வாய்க்கு அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல. சொன்ன அவர்கிட்ட இட்லி நாங்கள் இவ்வளோ புளிக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கேன்சல் பண்ணிடலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டேன் பாதி. ஒரு இட்லியில் அப்படியே வச்சிருங்கன்னு சொல்லிட்டு பூரி நல்லாயிருக்கும் நம்மக்கிட்ட சாப்பிடுங்க அப்படின்னாரு. ஆக்சுவலாக அது நல்லா தான் இருந்துச்சு, இட்லி ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துருக்கு. அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி புளிப்பு இந்த ஆப்ப சோடெல்லாம் அதிகமானதுனால அப்படி இருக்குமான்னு தெரியல, புளிப்பு டேஸ்ட்டு. ஓகே, உளுந்தூர்பேட்டையிலேருந்து கிளம்புறேன். ஐயோ ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்தோம். 45 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இப்போ இங்கே ஆயிடுச்சு போல இருக்கு. சீக்கிரம் போகணும். ஓகே, கரெக்டாக இங்கே திருச்சி இன்னும் ஒரு 60-70 கிலோமீட்டர் இருக்குது. சரியான மழை ஒரு காட்டிடுச்சு. அப்படியே பாருங்க, இங்கே கொஞ்சம் தூரம் அங்கே ஒரு ½ அன் ஹவர் அப்படியே மாட்டிக்கிட்டேன். இங்கே வந்து பார்த்தா வெயில் அடிக்குது. இதுக்காக பேக்கேஜ் எல்லாம் திருப்பி பிரித்து ரெயின் கோட்லாம் எடுத்தா மழை ஸ்டாப் ஆகிடுச்சு, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கோப்ரோ நம்ம கேமராலாம் கலட்டி வச்சாச்சு. ஸோ அந்த நான் திண்டுக்கல்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன். அண்ணா ஓகே வரண்ணா. அண்ணா வரேன். அப்பா ஆக்சுவலாக நம்ம ட்ராவல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, தண்ணி குடிக்கிறத விட இளநீ குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த டீஹைட்ரேட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை, உடனே ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி ஆகிடுது. இதே இந்த ORS குடிச்ச மாதிரி ஆகிடுது. நானும் நிறைய பேரை பார்த்துட்டேன், தண்ணி ஒரு 2 லிட்டர் குடிச்சா கூட தாகம் எடுத்துகிட்டே இருக்கு. பட் இளநீ குடிச்சோன்னா சூப்பர், உடனே ஒரு ரெஃப்ரெஷ் கிடச்சிது. இன்னும் திண்டுக்கல் எங்கேயோ ரைட் எடுக்கணும்னு சொன்னார். ஓகே, $98 டேங்க் ஃபுல் பண்ணுங்க. முன்னாடி வாங்க, கேஷ் மட்டும் தான், கார்டு ஜிபே இல்ல போடுங்க. என்ன ஜிபே எல்லாம் இல்லைன்றீங்க இப்போ? ₹3 கம்மியாகுதுங்களா ஒரு லிட்டருக்கு? தீபாவளிக்காகவா? பார்த்து கட்டாவாதா? ஓகே ஓகே. போதும். ஒரு நிமிஷம். 850 குட், நல்ல விஷயம், பரவாயில்ல. நான் அங்கேருந்து போர்டு பார்த்துட்டே வரேன், என்னடா இது எங்கே பார்த்தாலும் ₹3 தள்ளுபடி போட்டிருக்கு அப்படின்னு. அப்படிதான் போட்டிருப்பாங்க ஷெல்லில். கேட்டால் மைலேஜ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும் மற்ற வண்டியோட அப்படின்னு ஒரு டிமிக் கொடுத்துருவானுங்க. பட் இது பரவாயில்ல, நான் அது மைலேஜ் வருமா என்ன நான் இங்கே செக் பண்ணது கிடையாது. பட் இதில் ₹3 டிஸ்கவுண்ட் தான், நல்ல விஷயம். ஜியோ பெட்ரோல் பங்க். ஸோ சென்னையில் இருக்க திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் திண்டுக்கல்ல இருக்க திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகிறேன். ஆக்சுவலாக ஏன்னா ஸ்பெஷலாக இருக்குமா திண்டுக்கல்ல இருக்க திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில் ஏன்னா பெஸ்ட்டாக இருக்குமான்னு தெரியல.
டேஸ்ட்லாம் பார்ப்போம். ரொம்ப நாள் ஆசை இதெல்லாம். இங்கே எப்படி இருக்கும் அங்கே எப்படி இருக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கணுன்னு. ஸோ இன்னைக்கு தான் நம்மளுக்கு நம்ம ஆசை நிறைவேற போகுது. எப்படி இருக்கும்னு தெரியல. எங்க ஹோட்டல் போயிடுச்சா? ஆக்சுவலாக திண்டுக்கல் ஜங்ஷனில் இருக்குமோ அது. இங்கே தான் நிறைய ஹோட்டல் இருக்கு, காணோம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி. ஓகே, அங்கே ஒரு போர்டு தெரியுது, சபரிமலை ஸ்ட்ரைட்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் பிடிபடும் ஆகுல. ஓகே, திண்டுக்கல்ல இருக்க திண்டுக்கல் தலப்பாக்கட்டி. எங்கண்ணா? ஓகே ஓகே ஓகே, காருக்கு பின்னாடி. ஐயோ, லைனில் நிற்கணுமா? கொண்டா. ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருந்ததுங்க. நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருந்துச்சு. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் சென்னைக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் நினச்சிட்டே வந்ததுனால யாருன்னு தெரியல. டேஸ்ட்டு சூப்பரு. ஆனால் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எனக்கு பத்தலையானு தெரியல, நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, மூணாறு ஹில்ஸ் ஏறிட்டு இருக்கோம். இதுக்கு தாங்க ஆசைப்பட்டு வந்தது. சரியான கிளைமேட்டுங்க. தெரியுது, ஆக்கிலா, தேனி, போடி. ஆக்சுவலாக கீழே ரொம்ப பயன்படுத்தி விட்டாங்க டீ கடையில். போ தம்பி, யானை ஏதோ வழியில இருக்குப்பா, கொஞ்சம் பார்த்து போப்பா அப்படின்றாங்க. பார்த்துக்கலாங்க, லைஃப்ல எவ்வளோ பார்த்தாச்சு. டூ வீலரே இல்லைங்க, நான் அப்படி தாங்க போயிட்டு இருக்கேன். ஓ, செம்மையா இருக்குங்க, வர்த்துங்க இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்தது. ஆக்சுவலாக எனக்கு ஹில்ஸ் ஏரியதும் பழக்கம் கிடையாது. திருப்பதி மலை தான் நம்ம ஏறி இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதுதான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இது கொஞ்சம் பெருசு. இது கொடைக்கானலை விட இது கூலிங் அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. மேலே போனால் தெரியும். இப்போவே பயங்கரமாக குளிருது, மழை பெய்யுது. ஆக்சுவலாக ரெயின் கோட் எடுத்து போட்டுட்டேன். வா, செம்மையா இருக்குங்க. அது வேற கீழே வேற எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், போய் பார்த்து போகப்பா, காட்டு மாடுலாம் குறுக்க வரும், முட்டி தள்ளிடும், கொஞ்சம் பார்த்து போ அப்படின்னாங்க. யானை வேற இருக்குன்னு ஒருத்தர் பயங்குத்தி விட்டாரு. தம்பி, போற வழியில பார்த்துப்பா, காலையில தான் யானை நிக்குது அப்படின்னாங்க. அப்படின்னு நம்ம சென்னைன்னு தெரியும் அவங்களுக்கு, ஊருக்காரங்க நல்லா பயங்குத்தி விட்டுருவாங்க.
வா ஐயோ கேர்ஃபுல்லாக போனங்க. வாவ் ஐயோ நம்மளுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமு. எம்மா வா செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக ஜீப்பு தான் நிறைய போகுதுங்க. ரோடு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் கொஞ்சம் அப்படி ஒரு மெதுவாக ஏறிட்டு போவோம், சடனாக ஏறுதுங்க இதுங்க. இது செம்ம கிளைமேட்டு. இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு லைஃப்பில் நினச்சி கூட பார்க்கல. ஸோ எல்லாமே நம்மளுக்கு ஐயப்பன் கொடுத்த கிஃப்ட் தாங்க. நடா இப்போ பாரு ஐயப்பன் ஐயப்பன் சொல்லிருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. என்னோட லைஃப் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் பண்ணுறான். உண்மையாகவே எல்லாம் ஐயப்பன் கிரேஸ் தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க சொல்லுவாங்க எப்பா ஆறுதலுக்கு ஒரு 2 பேர் நிற்கிறாங்க அங்கங்க. ஆக்சுவலாக நம்ம மூணாறு போகிறதுக்குள்ள இருட்டிடும் போல. ட்ரை பண்ணி பார்ப்போம் போகிறதுக்கு. முடியல அப்படின்னா இங்கே எங்கன்னா ஸ்டே பண்ண வேண்டியதுதான். போகிற வழியில் ஏதோ டவுன் இருக்கு. நாங்கள் வாவ் குட்டி ஃபால்ஸுங்க. சூப்பர். அப்படியே பார்த்துட்டு போவோம். வியூ பாயிண்ட் வர வழியிலாங்க எங்கன்னா நம்ம காஃபி ஜூஸ்லாம் சாப்பிட்றோமா, இளநீர் அங்கே டிஃபன் சாப்பிட்ற இடத்துல எங்கன்னா கடையில் நிற்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா இது இன்னைக்கு தீபாவளியா? தீபாவளி எதுவும் ட்ராவல் பண்ணுறியாப்பா? சூப்பர்ப்பா. நம்ம வீட்டில் நிறைய இருக்குதுங்களே அப்படின்றார் ஒருத்தர். கடை வச்சிருக்காரு ஒரு பெரியவர், வண்டி வச்சிருக்காம்பா பெரிய வண்டி. லீவ் நாள்லாம் இந்த மாதிரிலாம் என்ஜாய்மெண்ட் பண்ணாமல் சரக்கு அடிக்கிறது அப்படின்னு நம்மகிட்ட புலம்புறாரு. நான் சொல்லிட்டு வந்தேண்ணே இதுக்கு மேலே நான் இருந்திருக்கேண்ணே. எங்கள் அப்பாலாம் புலம்புனா வெளியில் புலம்புனாரான்னு தெரியல, பட் வந்து யாரும் எனக்கு வந்து அப்படி சொன்னது கிடையாது. உங்கள் அப்பா வந்து புலம்புனார் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை, எல்லாம் சரியாயிடும். எங்கள் அப்பா அம்மா எப்படி என் லைஃப்பை டேக்கெலாம் ஹேண்டில் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லேன். அதுக்கெல்லாம் ஒரு தனி ஸ்கில் வேணுங்க. நம்ம எனக்குலாம் என் பையன் தான் அந்த பொறுமைலாம் இல்லை. சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க என்ன. கெட்ட பழக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை தாண்டி எவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. இருட்டாயிட்டே போகுது.
அங்கங்கே வண்டி நிற்கிது, என்ன இது? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கீழேலாம் கேட்ட அந்த ஊருக்காரங்க கிட்டலாம் பார்த்தீங்கன்னா மேலே போடிமெட்டு வரைக்கும் போங்க, ஸோ அங்கே ஸ்டே பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஹில்ஸில் வந்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சும்மா எலிஃபென்ட் கிராசிங் அதெல்லாம் இருக்கும். ஸோ அது ரிஸ்க்கு, அங்கே தங்கிடுங்க அப்படின்னு சொன்னாங்க போடிமெட்டில். ஸோ நானும் அப்படி தான் வந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா அங்கே வரும்போதே 7:30 ஆகிடுச்சு. பட் ஏதோ ஒரு தைரியம், சரி ஓகே நம்ம போகலாம், ட்ராவல் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அப்படியே நான் ட்ராவல் பண்ணி வந்துட்டேங்க. மேலே மூணார் வரைக்கும் நான் வந்துட்டேன் நான். ஸோ செம்ம எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய எலிஃபென்ட் கிராசிங்லாம் இருந்துச்சு. செம்ம த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸு. அது பைக் பார்த்திங்கன்னா நான் ஒட்டி தான், சுத்தமாக லைட்டே இல்லை. அந்த இருட்டில் ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணது ஃபஸ்ட் டைம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே நான் பாட்டு, ஐயப்பன் பாட்டு அப்படியே பாடிக்கிட்டே அப்படியே ஒரு தைரியத்தில் அப்படியே வந்துட்டேங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க லைஃப்பில் இதெல்லாம். ஸோ ட்ராவல் பண்ணுங்கள், எல்லோரும் ட்ராவல் பண்ணுங்கள். அது எக்ஸ்பீரியன்ஸே வேறு மாதிரி இருக்கும். ஸோ எதுக்கோ அடிக்டாக இருந்த என்ன இந்த மாதிரி ட்ராவல் ஆக்குன எங்கள் அம்மா ஃபஸ்ட் டைம் என்ன திருப்பதிக்கு மைண்ட் டைவெர்ட் பண்ணு, நிறைய பிரச்சனை இருக்குது, எல்லாமே சரியாயிடும், போய் பாரு அப்படின்னு அனுப்பிச்சி வச்சது. ஸோ நெக்ஸ்ட்டு கன்னியாகுமரி வரைக்கும் போனேன், ட்ராவல் பண்ணேன். ஸோ இப்போது மூணார் வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ என் ஃப்ரெண்டு நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் என் கூட ஜாயின் பண்ணான்னு சொன்னாங்க, மிஸ் பண்ணிட்டேன். ஸோ சாரி. ஸோ நான் மூணாரில் பார்த்த இடம்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். ஸோ எப்போவும் மாதிரி ஃப்ரீயாக கூலாக நான் அப்லோட் பண்ணுற வீடியோலாம் பாருங்கள். பாய்.